இன்றைக்கி ஸ்பெஷல் பஞ்சமினால வராகி அம்மன் கோயிலுக்கு போனோம். அம்மனுக்கு ஸ்பெஷல் அலங்காரம் நிறையா பண்ணியிருந்தாங்க. ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு அந்த ரூமில் சாமிக்கு இருக்கிற தீபம் ஏதாச்சும் லைட்டை ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல் இருட்டுக்குள்ளே விளக்கோட தீபம் ஒளியை மட்டும் வச்சு அம்மனுக்கு சகல பூஜையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம காமிச்சாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. அன்றைக்கி நான் மார்னிங்லேருந்து நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டு விநாயகருக்கு விளக்கு போட்டேன். அதுக்கப்புறம் வராகி அம்மனை கொண்டு வந்துச்சு. நான் நினச்ச மாதிரி நீங்கள் கோயிலுக்கு போய் சாமி அவர்கிட்ட கூட கொடுங்க. நீங்கள் வச்சுருங்க மச்சான். நம்ம கூட ஏதாவது சமைச்சு நீங்கள்